என்னடா இது ஏதோ இவர் வித்தியாசமாக பண்ணிகிட்ருக்காரு, டாக்டர்னு என்னாச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? டாக்டரே பேஷண்ட் ஆகிட்டாரா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நான் இதை பற்றி தான் நானே பேச போகிற டாபிக் இது தான், தும்மலை பற்றி தான். அதனால தான் கொஞ்சம் தும்மல் போட்டு ட்ரை பண்ணேன். ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை, எண்மறை மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, தும்மல். தலைப்பை கூட பார்த்துருப்பீங்க இல்லையா? தும்மலை அடக்கினா என்ன ஆகும் அந்த மாதிரின்ட்டு. இப்போ தும்மலுங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ் சினிமாவில் முத்து படத்தில் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த தும்மல், விக்கல், இருமல் எல்லாம் தானாக வரும், அதை நம்ம தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது உண்மை தான். நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு உடம்புல இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா தும்மல், இருமல், விக்கல் இதெல்லாமே நம்மளோட அனுமதி கேட்டு வர்றதில்லை, தானாக வர்றது. அதாவது அது ஸ்டிமுலேட் ஆகும்போது அது தானாகவே வரும், அது நம்மள்ட்ட கேட்டு வராது. இப்போ ஒரு கையை அசைக்கிறோம், காலை அசைக்கிறோம் அப்படின்னா நம்மளே விருப்பப்பட்டு தான் பண்ணுறோம். ஆனால் இதெல்லாம் தானாக வரக்கூடியது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இன்றைக்கி நம்ம தும்மல் பற்றி சொன்னோம் இல்லையா? தும்மலுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது வரதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள முக்கியமாக அந்த மூக்கு, அந்த சுவாச மண்டலத்தில் உள்ள கிருமிகளை எடுத்து அந்த ஃபோர்ஸில் வெளியே தள்ளிடும். நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத அழுக்கு சளிகள் இருந்தாலும் வெளியே கொண்டு வரதுக்கு தும்மல் நம்மளுக்கு பயன்படுது. தும்மல் வரும்போது ஒரு கைக்குட்டையை வச்சோ, இல்லாத பட்சத்தில் பாருங்கள் இந்த மாதிரி சைடில் அப்படின்ட்டு நம்ம ஷர்ட்லேயோ அந்த மாதிரி பண்ணலாமே தவிர, நம்ம ஓப்பனாக தும்மும்போது நம்மள்ட்ட உள்ள கிருமிகள் மற்றவங்கள்ட்ட, முக்கியமாக நம்ம சுற்றி உள்ள குழந்தைகள் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பரவ வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பாதுகாப்பாக தும்மணும். இன்றைக்கி விஷயம் பாதுகாப்பாக தும்முவது எப்படி, நான் அதை சொல்ல வரல. தும்மலை அடக்கினா என்ன ஆகும் அதை பற்றி தான். இப்போ தும்மலுங்கிறது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃபோர்ஸில் வெளியே வருதுன்னு. நம்மளுக்கு முக்கியமாக நம்ம எப்போ நம்ம அதை அடக்குவோம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு மீட்டிங்கில் இருக்கிறோம், ஒரு பப்ளிக் பிளேஸில் இருக்கோம், இந்த மாதிரி தவிர்க்க முடியாத இடங்களில் பார்த்தீங்கன்னா தும்மல் நம்ம அடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ஆனால் நான் ஒரு மருத்துவராக என்ன நான் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னா, தும்மல் வந்தால் சேஃபாக நம்ம ஷோல்டரில் வச்சோ, இல்லைனா கைக்குட்டையை வச்சோ, இல்லை டிஷ்யூ பேப்பரை வச்சோ, இல்லை அட்லீஸ்ட் நம்ம கை வச்சோ தும்மிட்டு அப்புறம் கையை கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தும்மலை அடக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே தெரியுது இல்லையா எவ்வளோ ஃபோர்ஸில் வெளியே வருதுன்னு. நீங்கள் இந்த ஃபோர்ஸை அடக்கும்போது அந்த ஃபோர்ஸ் திரும்ப பாடிக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக விளைவுகளை ஏற்படுத்தும். ஒன்றும் இல்லைங்க, இந்த சைக்கிள் பம்ப் இருக்கு இல்லையா? நம்ம சைக்கிள் டயர் அந்த டியூபை நம்ம காற்றடைக்கிறது பம்ப் வரும்ல, அந்த பம்பை அவங்க மூக்கில் வச்சு அடித்து பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் உள்ளே போகும். அப்போ என்ன ஆகும்? அதை விட பயங்கரமான ஃபோர்ஸ் இது. ஸோ இதனால் என்னென்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பிரச்சனையிலேருந்து பெரிய விளைவுகள் வரைக்கும் ஏற்படுத்தும்ட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஃபோர்ஸ் உள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு அந்த கிருமிகளை திரும்பவும் உள்ளே எடுத்துகிட்டு போய் ரொம்ப முக்கியமான இடங்களுக்கு அந்த கிருமி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபோர்ஸ் நம்ம உடம்புல எந்தெந்த இடத்துக்கு திரும்ப போகுதோ அங்கங்கே பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இப்போ மூளையில் உள்ள ரத்த குழாய் போகும்போது அதில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அது முக்கியமாக அந்த தொண்டையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயின் அந்த மாதிரி உண்டு பண்ணலாம். முக்கியமாக நம்ம உடம்புல உள்ள மூக்கை சுற்றி உள்ள அந்த பகுதிகள், அப்புறம் சைனஸ் அந்த மாதிரி பகுதிகளில் பல பிரச்சனைகளை அது ஏற்படுத்தலாம். ஒரு சின்ன சுவாச மண்டலத்தில் பிரச்சனையிலேருந்து மூளையில் உள்ள இரத்த குழாயை பாதிக்கக்கூடிய அளவில் பல்வேறு பிரச்சனைகளை அந்த தும்மலை அடக்கனால போகக்கூடிய ஃபோர்ஸ் உண்டு பண்ணலான்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க நம்மளுக்கு பிரச்சனை இல்லையா? இயற்கையிலே வரது போட்டுமே. நம்ம அந்த நாகரிகம்னு சொல்லி டீசென்சின்னு சொல்லி நம்ம தும்முறதையே பெரிய பாவமாக பார்த்துட்ருக்கோம். அது தப்பு. இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த தும்மல், விக்கல், இருமல், அப்புறம் ஃபார்ட்டிங் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சர் தான். அதை நம்ம சேஃபாக ஒரு மாடிஃபை பண்ணி வெளியே விடலாமே தவிர இந்த மாதிரி அடக்கக்கூடாது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இனிமேல் நீங்கள் தும்மலை அடக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும், உங்களுடைய வெல் விஷர்ஸுக்கும், உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த விஷயத்தை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.